ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறது இப்போ வந்து கன்வர்ஷனல் பேனல்னு பார்த்தீங்கன்னா கன்வர்ஷனல் பேனலோட ஒரு மெயின் இதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டிவிஜுவல் ஆஃபீஸு ரெண்டல் சின்ன சின்ன பில்டிங் அதுமாதிரி இடத்துல தான் வந்து இந்த கன்வர்ஷன் பேனல் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா இதோட லெஸ் எக்ஸ்பென்சிவ் உள்ளது. இது வந்து இதோட பார்த்தீங்கன்னா அதாவது அட்ரஸபிள் பேனலுக்கும் கன்வர்ஷன் பேனலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன பார்த்தீங்கன்னா இது ரேட் வைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுமாரி இதோட அப்ளிகேஷன் வந்து ஸ்மால் அப்ளிகேஷன், சும்மா சின்ன சின்ன இண்டிவிஜுவல் வீடு இல்லைனா இண்டிவிஜுவல் ஆஃபீஸு ரீட்டைல் ஷாப் இதுமாரி இடத்துல தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது இன்னொன்று இது வந்து ஜோன் இதோட ஒயரிங் பார்த்தீங்கன்னா ஜோன் வைஸாக தான் பண்ணியிருப்பாங்க. Zone 1, Zone 2, Zone 3, Zone 4, Zone 5 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜோன் வைஸாக தான் வந்து இதோட கேபிளிங் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜோனில் வந்துட்டு இப்போ வந்து ஒரு 10 இல்லைனா ஒரு 15-20 டிரெக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஜோன் வைஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இந்த ஜோனில் வந்து ஒன்லி மேனுவல் கால் பாயிண்ட் ஒன்லி தான் கனெக்ஷன் பண்ண முடியும். ஹூட்டருக்கு தனியாக ஒரு ஜோன் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி கொண்டு போக வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து இதில் இன்னொரு இது என்ன ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு டிரெக்டர் வந்து ஆக்டிவ் ஆகிடுச்சுன்னா அந்த டிரெக்டரை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுன்றது நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக நடந்து போய் இப்போ ஒரு ஜோனில் வந்து 25 டிரெக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வந்து 12வது டிரெக்டர் வந்து ஆக்டிவ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் நடந்து போய் சர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த லொக்கேஷன் கண்டுபிடிச்சி அந்த டிரெக்டர் ஆக்டிவ் ஆகிருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் இதோட பெரிய ட்ராபேக்கு. இது வந்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக ஒரு ஜோன் வந்து இந்த ஜோனை வந்து வேறு ஏதாவது ஒரு அடிஷ்னலாக நீங்கள் வந்து ஆட் பண்ணால் ஜோன் வைஸாக தான் ஆட் பண்ண முடியும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்பென்சிவ் வந்து இதோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான காஸ்ட் தான் கம்பேர் வித் ஃபயர் அட்ரஸபிள் பேனலோட இதோட காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி. அதனால தான் ஸ்மால் அப்ளிகேஷனில் இது யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கேயாவது நீங்கள் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த பேனல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஃபயர் அலார்ம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் வந்து ரெட் கலர் சிக்னல் தான் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஃபயர்ன்றாலே ரெட்டு தான். அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக டிரெக்டர் வந்து ரெட்டில் இருக்குமான்னு பார்க்காதீங்க, ஒயிட் கலரில் இருக்கும். எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா அந்த பேனலில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ், அதாவது வந்து எல்இடிஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. எல்இடிஸ் வந்து ஜோன் 1க்கு 2 எல்இடி இருக்கும். ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா அது க்ரீனாக இருக்கும். அது சப்போஸ் வந்து எங்கேயாவது ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா அந்த எல்இடி வந்து ரெட்டாக மாறிடும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். எங்கே போனீங்கனாலும் ஒரு பேனல் எங்கே ஒரு இடத்துல லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா சில காம்ப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து எலக்ட்ரிக்கல் ரூமில் வந்து சில இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த எலக்ட்ரிக்கல் ரூமில் ஃபிக்ஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தேன் முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். ரிப்பீட்டர் பேனலும் அதில் நம்மளோட என்ட்ரன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ரிப்பீட்டர் பேனலை பற்றி நான் இதனோட தொடர்ச்சியில் வந்து நம்ம சொல்லியிருக்கேன். அந்த ரிப்பீட்டர் பேனல்னால் என்ன அதை பற்றி நான் வந்து அதில் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் கேட்கும்போது இன்னும் கூட கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஒரு டெக்னிக்கல் பர்சனாக இருக்கும்போது நீங்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு லொக்கேஷன் இப்போ வந்து ஃபினிக்ஸ் மால், சென்னை ஆவென்யூ, இல்லைங்க நம்ம தஞ்சாவூரில் வந்து ஓரியண்டல் டவர் அதுமாரி இடத்துல நீங்கள் போகும்போது நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சலாம் இது ஃபயர் அலார்ம் பேனல்னு சொல்லிட்டு. இந்த படத்தையும் நான் சொல்கிறதையும் வச்சு உங்களோட மனசில் வந்து உங்களுக்கு பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஃபயர் அலார்ம் பேனலை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இப்போ டிரெக்டர் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். நான் டிரெக்டர் வந்து படம் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அடுத்து நம்ம வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து அட்ரஸபிள் ஃபயர் பேனல் சிஸ்டம். பார்த்திங்கன்னா இது வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் பில்டிங்கு, அதாவது பெரிய பில்டிங்கு, காம்ப்ளெக்ஸு, பெரிய ஷாப்பிங் மாலு, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த அட்ரஸபிள் பேனல். இந்த அட்ரஸபிள் பேனல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் லூப் டைப்பில் வந்து நம்ம ஒயரிங் பண்ணுவோம். இந்த லூப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிரெக்டரும் ஃபிக்ஸ் பண்ணலாம், டிரெக்டரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுபோல் கண்ட்ரோல் மாடியூலு, ஹூட்டர்ஸ், அப்புறம் இது மேனுவல் கால் பாயிண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ண முடியும். இந்த சிங்கிள் லூப்பில் வந்து இன்னொன்று ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா லூப்பு ஃபஸ்ட்டு நம்ம பேனலையும் ஸ்டார்ட் பண்ணி அந்த லூப்பை வந்து கண்டினியூட்டி பண்ணி அடுத்து அந்த லூப்போட எண்டை வந்து திருப்பியும் வந்து நம்ம பேனல் சைடே கொடுக்கறதுனால இதுக்கு வந்து ரிட்டன்ஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு டிரெக்டரில் வந்து ஏதாவது ஒரு டிரெக்டர் ஒரு 25 டிரெக்டர் இல்லை 26 டிரெக்டரில் ஒரு கேபிள் கட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க. அப்போ அதுக்கப்புறம் உள்ள டிரெக்டர் எதுவுமே ஒர்க் ஆகாது கன்வர்ஷனல் பேனலில், கரெக்டுங்களா? ஆனால் இதில் வந்துட்டு இப்போ ரிட்டன்ஷன் கேபிள் வழியாக இதுக்கு இந்த பக்கமாக உங்களுக்கு சிக்னல் கிடைக்கிறதுனால இதில் வந்து எந்தவித ஃபெயிலியர் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், கரெக்டுங்களா? இது வந்து குறைவாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து இதில் வந்து அட்ரஸபிள் பேனலில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ஒரு டிரெக்டருக்கும் வந்து அட்ரஸ் நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம அட்ரஸ்னால் உங்களுக்கு தெரியும், நம்மளோட வீட்டு அட்ரஸ் மாரி தான். இப்போ வந்து ஒரு டிரெக்டர் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க. ஒரு டிரெக்டர் வந்து இப்போ லொக்கேஷனில் வந்துட்டு ஒரு இடம் வந்து காரிடோர் லைன் லெஃப்ட் சைடு காரிடோர் ஏரியான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அட்ரஸை நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா அந்த டிரெக்டர் ஆக்டிவ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து பேனல் பார்க்கும்போது அந்த டிரெக்டரை கரெக்ட்
கரெக்டான லொக்கேஷனில் நீங்கள் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கரெக்டாக போய் நீங்கள் வந்துட்டு அதை வந்து டச் பண்ண முடியும். அதுதான் இதோட பெரிய அட்வான்டேஜ். அதுமாரி ஏதாவது ஒரு ஃபால்ஸ் அலாரம் வந்தால் கூட எந்த டிடெக்டர்னு சொல்லிட்டு அதோட அட்ரஸை வச்சு கண்டுபிடிச்சி அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும். ரெண்டாவது ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து பில்டிங் எக்ஸ்டென்ஷனு இல்லை வந்து நம்ம வந்து டிடெக்டர் வந்து லூப் வந்து இது பண்ணும்போது இதை வந்து நமக்கு தனியாக ஒயரிங் பண்ண வேணாம். இந்த ஒயரிங்லேயே நம்ம வந்து கண்டினியூட்டி பண்ணி இந்த லூப்பே வந்து கண்டினியூட்டி பண்ணி நமக்கு ஈஸியாக வந்து பண்ணுறதுக்குள்ள எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் கன்வர்ஷன் பேனலுக்கும் அட்ரஸபிள் பேனலுக்கும் என்ன வித்தியாசம்னா அட்ரஸபிள் பேனல் வந்து காஸ்ட் ஆஃப் எக்யூப்மெண்ட் வந்து காஸ்ட்லி. அதனால் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா பெரிய பெரிய அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. இதில் அதனால தான் இது வந்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் லார்ஜ் பில்டிங்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் இது மூலியமாக சொல்லியிருக்கேன். கரெக்டுங்களா? இதனால வந்து உங்களுக்கு வந்துட்டு நிறைய பலன்களும் இருக்குது. ஏன்னா நம்ம சொல்கிறோம்னா வந்து சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரு டிரெக்டரோட லொக்கேஷனை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவும் ஈஸியாகவும் ரொம்பவும் சுலபமாகவும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதோட இதுன்னு பார்த்திங்கன்னா கூட நம்மளோட என்ன சொல்கிறது சர்வீஸ் மெத்தடும் கூட ரொம்ப ஈஸி. எந்த டிடெக்டர் வந்து ஃபால்ட் ஆனாலும் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து ஈஸியாக மாற்றுறதுக்கு வந்து ரொம்பவும் இதாகவும் இருக்கும். அதாவது நம்ம என்ன சொல்கிறது ரொம்பவும் நம்ம சீக்கிரமாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி சீக்கிரமாக நம்ம வந்து ஃபால்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணி உடனே நம்ம வந்து சர்வீஸ் நம்மளுடைய அசட் ஹோல்டருக்கு அதில்னா நம்மளுடைய இவங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து இது பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது அனிஷியேட்டர் அண்ட் ரிப்பீட்டர் பேனல். இந்த ரிப்பீட்டர் பேனல்னு என்னென்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது மெயின் பேனல்லேருந்து ஒரு கேபிளை கொண்டு வந்துட்டு நம்ம வந்து ரிப்பீட்டர் பேனலில் கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா மெயின் பேனலில் என்னென்ன பேராமீட்டர்ஸ் வந்து தெரியுதோ அதே இதை வந்துட்டு நம்ம வந்து ரிப்பீட்டர் பேனலில் பார்க்கலாம். இது வந்து ரிசப்ஷன் ஏரியா, அதுமாரி வந்து என்ட்ரன்ஸ் ஏரியா, அதாவது செக்யூரிட்டி கேபின், அதாவது செக்யூரிட்டி அதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாலேயே வந்து செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. அதாவது அந்த கேபினில் இருக்கவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்காக இந்த ரிப்பீட்டர் பேனல் யூஸ் அதிகமாக தேவை. ரிப்பீட்டர் பேனலில் யூஸ் அதுதான். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். நம்ம வந்துட்டு ஒரு அனிஷியேட்டர் பேனலில் வந்துட்டு நம்மளோட என்டையர் பில்டிங்கோட இல்லை என்டையர் இண்டஸ்ட்ரியலோட மேப்பை வந்து அதில் வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணிட்டோம்னா அந்த லொக்கேஷன் நம்ம ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கோம்ல ஃபயர் அலாரம் பேனலுக்கு டிடெக்டரில் வந்து நம்ம பண்ணியிருப்போம். அந்த டிடெக்டர் எந்த டிடெக்டர்னு சொல்லி கரெக்டாக இதை ஐடென்டிஃபை பண்ண முடியுறதுனால நமக்கு அந்த லொக்கேஷனையும் கரெக்டாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதனால் நம்ம ஃபயர் டீமை வந்து உடனே எந்த லொக்கேஷன் சொல்லி கரெக்டாக நம்ம வந்து அவங்கள வந்து டைரக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ரிப்பீட்டர் பேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எல்லா பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸு அதுபோல் நான் சொன்ன பெரிய பெரிய மால்ஸில் வந்து இந்த ரிப்பீட்டர் பேனலில் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாலில் என்ட்ரு பண்ணுறீங்க இல்லை ஒரு இண்டஸ்ட்ரியில் என்ட்ரு பண்ணுறீங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டர் பேனல்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் வந்து அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் இது ரிப்பீட்டர் பேனல். அதோட அளவும் கம்மியாக இருக்கும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய ட்ராயிங்ஸ் வந்து அதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய என்டையர் இண்டஸ்ட்ரியோட ட்ராயிங்கை ஃபிட் பண்ணுறதுனால நமக்கு ஈஸியாக வந்து லொக்கேஷன் ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து ரொம்பவும் ஈஸியாகவும் ரொம்பவும் பர்ஃபெக்டாகவும் நம்ம வந்து ஜீரோ டோலரன்ஸில் வந்து நம்மளோட ஃபயர் ஃபைட்டிங் செய்கிறதுக்குள்ள இதை வந்து நம்ம கரெக்டான இதாக வந்து இது யூஸ் பண்ணலாம். இது எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் போனீங்கன்னா நீங்கள் பெரிய இப்போ நீங்கள் ஒரு சில்க் ஹவுஸ் போகிறீங்க, ஏதாவது ஒரு போத்தீஸோ இல்லை ஏதோ ஒரு போனீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சில பேனல்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து உன்னிப்பாக அதை கவனிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபயர் அலாரத்தோட நம்ம சொன்னோம்ல ரிப்பீட்டர் பேனல் அப்படின்னு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவும் ஈஸியாகவும் ரொம்ப இதாகவும் இருக்கும். ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதேமாரி நம்ம வந்து ஒரு இடத்துலையும் போகும்போது சில இதை வந்து உன்னிப்பாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த சேனல் மூலிமா நீங்கள் வந்துட்டு நீங்கள் படித்ததை வந்து நீங்கள் வந்து ரீகால் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த மாடியூல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். மாடியூல்ஸில் பார்த்தீங்கன்னா 3 டைப் இருக்குது. ஒன்று வந்து கண்ட்ரோல் மாடியூல், ரெண்டாவது வந்து மானிட்டர் மாடியூல், அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐசோலேஷன் மாடியூல். இன்னும் 3 டைப் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது கண்ட்ரோல் மாடியூல். இது வந்துட்டு என்னென்னா வந்து ஃபயர் அலாரம் பேனலோட தேர்ட் பார்ட்டி இன்டெகிரேஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. தேர்ட் பார்ட்டினா என்னென்னு உங்களுக்கு தெரியும்ல. தேர்ட் பார்ட்டின்னு சொல்கிறது என்னென்னா எலக்ட்ரிக்கல் பேனலு, HVAC பேனலு, ஸ்டேர் கேஸில் உள்ள ஃபேனு, எலிவேட்ரு, அதுபோல் வந்துட்டு நம்மளுடைய எலிவேட்டர்னால் என்ன சொல்கிறது லிஃப்ட்டு, அதுக்கு பேர் தான் எலிவேட்டர். அதுமாதிரி
ஃபயர் அலாரம் பெல்லு, அக்சஸ் கண்ட்ரோல் பேனல். அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு கார்டு காமிச்சு நம்ம வந்து ஒரு சில இடத்துலாம் போனீங்கன்னா பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி பார்க்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கார்டு காமிச்சா தான் அந்த டோர் ஓப்பன் ஆகும். அதேமாரி சிஸ்டத்தில் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த கண்ட்ரோல் மாடல் வச்சு தான் இன்டெகிரேட் பண்ணுறது. இது வந்து இது வந்து என்னென்னா ரெஸ்பான்சிபிள் பாருறது. நம்ம வந்து இப்போ ஃபயர் அலாரம் வரப்போகுது, ஃபயர் அலாரம் வந்துருச்சு, அந்த அலாரத்துலேருந்து வர்றத அதில் வர சிக்னலை வந்து சென்ட் பண்ணுறது தான் வந்து இந்த கண்ட்ரோல் பேனல் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா. அடுத்தது மானிட்டர் மாடியூல். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை ஏதாவது ஒரு சிக்னல் தேர்ட் பார்ட்டிலேருந்து உள்ள சிக்னலை வந்து பேனலுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஃபயர் ஃபைட்டிங் வால்வு இருக்கும், அது ஆக்டிவேட் ஆகிடுச்சு. சில நேரத்தில் ஃபயர் வந்து வெளியே இருக்கும். யாராவது வந்து மேனுவலாக வந்து ஃபயர் அலாரம் ஹைடண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா அது மூலியமாக வெளியில் உள்ள ஃபயர் ஆனாலும் கூட உங்களுக்கு அந்த சிக்னல் வந்து இந்த மானிட்டர் மாடல் வழியாக ஃபயர் அலாரமுக்கு வந்து அதனால் வந்து ஹூட்டர்லாம் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிடும். ஹூட்டர் வந்து உடனே ஆக்டிவேட் ஆகிறதுக்குள்ள இதுதான் வந்து மானிட்டர் மாடல்னு சொல்லுவாங்க. அந்த மானிட்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபைட்டிங் பம்ப்ஸ் ஆனாலும் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ண உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் இந்த மானிட்டர் மாடலில் இதில் நிறைய பலன்களும் இருக்குது. அதாவது தேர்ட் பார்ட்டியில் வந்து ஏதாவது அவுட் சைடில் உள்ள ஆக்டிவிட்டீஸை வந்து ஈஸியாக வந்து ஃபயர் பேனலத்தோட நீங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அது மூலியமாக உங்களுக்கு வந்து ஃபயர் அலர்ட் கிடைக்கிறதுக்கு இந்த மானிட்டர் மாடல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னீங்கன்னா ஐசோலேஷன் மாடல்ன்றது ஒன்றும் கிடையாது. இப்போ எவரி டிடெக்டர் 20 டிடெக்டருக்கு இடையில வந்து இந்த ஐசோலேஷன் மாடல் சேம் நம்மளோட டிடெக்டர் மாடல் மாதிரியே இருக்கும். அந்த மாடலை வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா ஃபால்ட்டை வந்து ஈஸியாக, அதாவது லூப்பில் உள்ள ஃபால்ட்டை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த ஐசோலேஷன் மாடல் வந்து யூஸ் ஆகுது. இது வந்து ஈச் 20 டிடெக்டருக்கு அப்புறம் இந்த மாடலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஒயரிங்கோட அப்படியே பண்ணிகிட்டே போயிருப்பாங்க. எல்லாம் பேரல் கனெக்ஷனாக பண்ணி போயிட்டே இருக்கும். அது அப்போல வந்து இந்த ஐசோலேஷன் மாடல் வந்து யூஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பார்க்க போகிறது மேனுவல் கால் பாயிண்ட் அல்லது பிரேக் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. மேனுவல் கால் பாயிண்ட்னா என்னென்னு உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு ஃபயர் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக பார்க்குறீங்க, உடனே பக்கத்தில் உள்ள மேனுவல் கால் பாயிண்ட்டை வந்து பிரேக் பண்ணிட்டீங்கன்னா உடனே ஃபயர் அலாரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். இது வந்து எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் ஏரியா, அதாவது ஸ்டேர் கேஸ்லேருந்து இறங்க போகிற ஏரியாவில் அதுமாரி இடத்துல இருக்கும். ஸ்டேர் கேஸ் ஏரியா, அதாவது என்ட்ரன்ஸ் ஏரியா, அதாவது அதுமாரி ஃபயர் எக்ஸிட் டோர்ஸ்ன்னு இருக்கும், அந்தமாரி ஏரியாலலாம் வந்து இருக்கும். அது பக்கத்துலேயும் இருக்கும். அதுமாரி எவரி 30 மீட்டரில் வந்து இந்த டிஸ்டன்ஸில் வந்து இந்த மேனுவல் கால் பாயிண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இப்போ வந்து ஃபயர் அலாரம் ஆக்டிவேட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு சின்ன ஃபயரை பார்த்துட்டீங்க, உடனே நீங்கள் வந்து மக்களை அலர்ட் பண்ணணும் அப்படின்ற நோக்கில் வந்து இந்த மேனுவல் கால் பாயிண்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உடனே வந்து இந்த சிக்னல் வந்துட்டு ஃபயர் அலாரம் பேனலுக்கு போய் உடனே அது ஹூட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹூட்டர்ஸ்னால் தெரியும்ல உங்களுக்கு. ஹூட்டர்ஸு, ஸ்பீக்கரு, சவுண்டர், இதுக்கு பேர் வந்து சவுண்டரு ஹூட்டர்னு சொல்லுவாங்க, ஸ்பீக்கர்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து நமக்கு வந்துட்டு ஃபயர் ஆகிடுச்சுன்னா உடனே இது அலாரம் அடிக்கும் உங்களுக்கு. இது வந்து இந்த அலாரத்தை வச்சு நீங்கள் அந்த அலாரம் தான் வந்து ஹூட்டர்னு சொல்கிறது. ஹூட்ரு இல்லைனா சவுண்டரு இதுமாரி எல்லாமே சொல்லுவாங்க. ஓகேங்களா. இது வந்துட்டு இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ டெசிபல், அதாவது ஒரு 60 டெசிபல் அப்படின்னு சொல்லிட்டு அளவுகோல் இருக்குது நம்மளுடைய தாங்கக்கூடிய, அதாவது ஒரு மனிதனால் ஒரு சவுண்டு தாங்கக்கூடிய டெசிபலில் தான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே உள்ள டெசிபலில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஃபிக்ஸ் பண்ணுற ஹூட்டரோட சைஸ் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வைஸ் மாறுபடும். இப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் வந்து பெரிய லெவலில் இருக்கும். அதே வந்து காம்ப்ளெக்ஸு அதுபோல் சின்ன இதில் அப்ளிகேஷனில் வந்து அதோட அளவு மாறுபடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து இண்டஸ்ட்ரியல் ஹூட்டர் அண்ட் சவுண்டர்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹெவியாக இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இண்டஸ்ட்ரியல்லாம் வந்து வெரி லாங் பிளேசஸாக இருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய கிலோமீட்டர் கணக்கில் இருக்கும். அப்போ வந்து இந்த இதில் இருக்கிற சவுண்டு வந்து எல்லாருக்கும் கேட்குறதுக்காக தான் இதோட அளவு வந்து அதிகமாக இருக்கும், இதோட டெசிபலும் கூடமாக இருக்கும். உங்களுக்கு அடிக்கும்போது அந்த அலாரம் அடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு தெரியணுன்றதுனால. ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து எங்கே பார்த்தாலும் ஆளுங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு பெரிய லொக்கேஷனில் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. அதுக்காக தான் இது வந்து அதோட அளவு வந்து பெருசாக இருக்குது. இதில் வந்து ஹூட்டர்னு சொல்லுவாங்க, சவுண்டர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஸ்ட்ரோப்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸ்ட்ரோப் வந்து எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மாலில் தான் அது யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ரோப் என்ன பண்ணுன்னா ஒளியும் எழுப்பும், ஃப்ளாஷ் பண்ணும். பார்த்தீங்கன்னா ஒரு கீழே வந்து ஒரு லைட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை பற்றி ஃப்ளாஷ் பண்ணும். அப்போ வந்து நைட் சமயத்தில் வந்து ஒரு இடத்துல லைட்டில் அடிக்கும் கூட இது வந்து ஃப்ளாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்காக இந்த ஸ்ட்ரோப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஸ்ட்ரோப் வந்து அதிகமாக நான் சொல்கிறேன்னா பெரிய மாலு அதுமாரி இடத்துல வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள் கூடி இருக்கிற இடத்துல மட்டும்தான். இண்டஸ்ட்ரியலில் வந்து இதேமாரி ஸ்ட்ரோப் யூஸ் பண்ண மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹூட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஹூட்டர்ஸ் பெரிய ஹூட்டர்ஸ் ஹார்ன் சொல்லுவாங்க. அதுமாரி இடத்துல தான் வந்து
இந்தமாரி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஸ்ட்ரோபும் ஹூட்டர்ஸ் எல்லாமே வந்து ஸ்மால், அதாவது ஸ்மால்னால் சின்ன சின்ன பில்டிங் வைஸ் உள்ள இடத்துல வந்து தான் இதுமாரி யூஸ் பண்ணுவாங்க. இதேமாரி பெரிய ஹாரன்ஸ்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த சேனல் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது, இந்த செக்ஷனில் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா ஃபயர் அலாரம் பேனலோட டைப்ஸு, அதோட ஒர்க்கிங் பிரின்சிபல், இதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து மாடியூல்ஸையும் பற்றி இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த சேனலை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனாகவோ இல்லை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன் இல்லை இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஃபிட்டர் இல்லை மெக்கானிக்கல் சைடில் இருந்தால் கூட இந்த சேனலை நீங்கள் பார்க்கும்போது ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் வந்து எங்கேயாவது வேலை ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த சேனல் மூலிமா நீங்கள் இந்த சேனலில் சொல்லக்கூடிய வேண்டிய கருத்துக்கள், அது மாதிரி அதில் உள்ள டெக்னிக்கல் நாலேஜஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி அதில் உள்ள சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நீங்கள் குறிச்சிக்கிட்டிங்கன்னா, அதாவது டிரெக்டர்னால் என்ன, டிரெக்டரை பற்றி என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அதுமாதிரி ஃபயர் பேனலில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் வந்து ஒரு நோட்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் ஏதாவது ஒரு வேகன்சி வரும்போது, நிறைய வேகன்சி இருக்குது, அந்த வேகன்சி நீங்கள் அட்டன் பண்ணும்போது நீங்கள் கூடுதலாக, அதாவது ஒரு எலக்ட்ரிஷனாக இருக்கும்போது நீங்கள் இதை கூடுதலாக இதை பற்றி நீங்கள் நாலேஜபிள் இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுடைய இன்டர்வியூவருக்கு வந்து நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சேலரி ஹைக் கிடைக்கும். ரெண்டாவது, நீங்கள் வந்துட்டு ஒரு இந்தியாவில் இருக்கீங்க, நாளைக்கு இங்கே வெளிநாடுகளுக்கு வரத்துக்கு ட்ரை பண்ணும்போது இதுமாரி நீங்கள் டெக்னிக்கலாக நாலேஜபுளாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேலரியில் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். நான் இன்னொன்று கூட சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இங்கே வெளிநாடு வரணும்னா நம்ம வந்துட்டு பணம் கொடுத்து தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பணம் வந்து பணம் கொடுத்து வரணும்னு எந்த வித இதுவும் கிடையாது. எல்லா கம்பெனியும் ஃப்ரீ ரெக்யூர்மெண்ட் சொல்லிட்டு தான் கொண்டு வராங்க. நிறைய கம்பெனி ஃப்ரீ ரெக்யூர்மெண்ட், நிறைய கம்பெனி இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ரெக்யூர்மெண்ட் கம்பெனியில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு நல்ல கம்பெனியாகவும் வெல் செட்டில்டு கம்பெனி, அதாவது நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் உள்ள கம்பெனியாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் எப்படி வந்து உங்களை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் உங்களோட சேலரியும் நிர்ணயம் பண்ணுறாங்க. அதை மட்டும் நீங்கள் எப்பொழுதும் தெளிவாக வச்சுக்கணும். டெக்னிக்கலாக நீங்கள் வந்து என்றைக்குமே ஒரு டெக்னீஷியனாக நீங்கள் வரணும், இல்லை டெக்னீஷியன் லெவலுக்கு மேலே எந்த லெவலில் வேணால் வாங்க, ஆனால் இந்த லெவலில் வரணும்னா நீங்கள் டெக்னிக்கல் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நல்ல பொசிஷனில் வர முடியும். பொசிஷன் மட்டும் கிடையாது, அப்போ தான் உங்கள் சேலரி வந்து தீர்மானிக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் அப்படி நினச்சிட்டு வந்தேன், என்னை வந்து இப்படி இங்கே வந்துட்டு இவ்வளோ சேலரி தான் கொடுக்குறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் எப்பொழுதுமே வந்துட்டு நீங்கள் டெக்னிக்கலாக நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண போது மட்டும்தான் அந்த கம்பெனி வந்து உங்களை வந்து தீர்மானிக்கும். நீங்கள் வந்துட்டு நாலேஜபிள் பர்சன். நீங்கள் வந்து ஒர்க்கில் மட்டும் நான் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டேன், ஒர்க்கு எனக்கு தெரியும், நான் வந்து பண்ணுறேன், ஆனால் எனக்கு கம்பெனி வந்து கம்மியான சேலரியில் கொண்டு வந்துடுச்சு, இன்னொருத்தனை பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் தெரியும் உங்களை நாலேஜே இருக்காது, ஒர்க் நாலேஜ் இருக்காது, ஆனால் அவனுக்கு உங்களோட சேலரி கூட இருக்கும். அப்போதைக்கு நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஐயோ அவன் அப்படி வந்துட்டான் அதனால் நமக்கு சேலரி இல்லைன்னா. ஆனால் அவன் வந்து இன்டர்வியூவில் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருப்பான். என்ன காரணம்னா தியரிட்டிக்கலாக அவன் வந்து நாலேஜ் கெயின் பண்ணியிருப்பான். ப்ராக்டிக்கல் நாலேஜ் கண்டிப்பாக வேணும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் தியரிட்டிக்கல் நாலேஜும் வந்து நீங்கள் டெவலப் பண்ணால் மட்டும்தான் ஒரு இன்டர்வியூவில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வர முடியும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது, இந்த வீடியோவில் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அடுத்தது நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை பற்றி ஒரு 85%, 80%, 90% வரைக்கும் நம்ம கவர் பண்ணிட்டோம். இன்னொரு 10% வந்து கேபிள்ஸை பற்றி தான் கவர் பண்ண வேண்டியது இருக்குது. கேபிள்ஸு, அதோட ஸ்டைல் ஆஃப் கேபிள் என்னென்ன டைப்பில் கிளாஸில் ஒர்க் பண்ணோம் அப்படின்றத மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை பற்றி ஆல்மோஸ்ட் நம்ம கவர் பண்ணிட்டோம்ப்பா ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை பார்த்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். டெக்னிக்கலாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் இதை டெக்னிக்கலாக உங்களோட படித்தவங்க இல்லை உங்களோட யாராவது அதர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.